ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பன்னீர் பட்டர் மசாலா. அதுக்கு தேவையான பொருட்கள் 5 வெங்காயம், 4 தக்காளி, கொஞ்சம் ஜிஞ்சர், கொஞ்சம் கார்லிக், கொஞ்சம் சுகர், கொஞ்சம் சால்ட், அப்புறம் சில்லி பவுடர், பட்டர், ஃப்ரெஷ் க்ரீம், கரம் மசாலா, சீரகம், அப்புறம் பன்னீர். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீங்கள் நல்லா கிளாஸி லுக் வரா மாதிரி வதக்கணும், அதாவது கண்ணாடி மாதிரி வரா மாதிரி வதக்கணும். அப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் அந்த பூண்டு அதையும் சேர்த்து அதே மாதிரி கிளாஸி லுக் வரா மாதிரி, அதாவது கண்ணாடி மாதிரி வதக்கணும். கிளாஸி லுக் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடணும். அதை ஆற விடணும். அதுக்கப்புறம் மிக்சரில் அதை சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பேஸ்ட்டாக வரணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சம் பட்டர், பன்னீர் போட்டு ரோஸ்ட் பண்ணணும். நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அந்த பட்டர் உள்ளே போய் நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு சேம் பட்டரில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு காரத்தூள் சேர்த்துக்கணும். அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை, அப்புறம் நம்ம பட்டரில் வதக்கி வச்ச பன்னீர் அதையும் எடுத்து சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் ஃப்ரெஷ் க்ரீமையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வரும். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி 15 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.